வணக்கம் நண்பர்களே. நமக்கு வந்து ஆரோக்கியம் நன்றாக இருக்கணும்னா நம்ம வந்து ஹெல்த்தி ப்ராக்டிசஸ் வந்து பண்ண வேண்டியிருக்கும். அதில் வந்து டயட் வந்து பேலன்ஸ் டயட்டு, அடுத்தது வந்து எக்ஸசைஸு, அடுத்தது குட் ஸ்லீப், அப்புறம் பாசிட்டிவ் மென்டல் ஆட்டிடியூட். சப்போஸ் இதில் வந்து ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வந்தால் நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த ப்ராக்டிசஸ் விட்டுடுறோம். அதனால் நமக்கு வந்து கண்டினியூ பண்ணலன்னா நமக்கு ரிசல்ட்ஸ் வரதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எடையை குறைக்கணும்னு ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம். அது கொஞ்ச நாள் கழிச்சு அதை விட்டுட்டோம்னா நமக்கு வந்து ப்ராக்டிஸ் இல்லாமல் போயிடுச்சுன்னா திருப்பி நமக்கு வந்து அந்த ரிசல்ட் வராமல் போயிடுது. லைக் நம்ம வந்து இப்போ ரோட்டில் போகும்போது வந்து கார் ஓட்டிகிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க. கார் வந்து ரோடை விட்டு விலகி போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டீரிங் கண்ட்ரோல் பண்ணி திருப்பி காரை வந்து நம்ம ரோடுக்கு கொண்டு வந்துடுறோம். அப்போ திருப்பி பழையபடி கார் வந்து ஸ்டெடியாக போயிட்டுருக்கு. அதே போல் நம்ம ஏதோ ஒரு காரணத்தால் டிஸ்டர்பன்ஸ் ஆனாலும் திரும்பவும் பழையபடி நம்ம அந்த ப்ராக்டிஸ் கொண்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக அதனுடைய ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நாங்கள் ஒரு ஹெல்த்தியர் ஹியூ அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி வச்சு நாங்கள் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி.